ஒரு சின்ன காட்டுக்குள்ள தாய் சுமங்கலி குருவி தன்னோட மகளான மீனா குருவியோட சேர்ந்து இருக்காங்க. பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும்னு வரன்களை பார்த்துட்டு இருந்தா ஒரு வரனும் சரியா அமையாது. அதனால தன்னோட கூட்டுக்குள்ள இருக்கிற கடவுள் போட்டோ முன்னாடி அந்த குருவி அழுதுகிட்டே, கடவுளே, என்னோட பொண்ணுக்கு கல்யாணம் ஆகுற பாக்கியம் கிடையாதா? அவரை கேட்ட அவர் என்ன சொல்ல போறாருமா? என்னை பார்க்க வந்தாங்க எல்லாருமே உங்க அப்பா எங்க இருக்காருன்னு கேட்டா, இன்னும் உங்க அம்மா சுமங்கலியா பொட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு கேக்குறாங்க. நான் அதுக்கு உன்னை பார்க்கும்போது நீ என்னவோ தப்பு பண்ணவ மாதிரி தலையை கீழே குனிற. ஆமாம்மா, நான் தான் தப்பு பண்ணேன். அதனாலதான் நான் இப்ப அனுபவிக்கிறேன். புருஷன் இல்லைன்னு ஒரு கவலையோட உனக்கு தந்தை இல்லாம நான் ஆக்கிட்டேனம்மா, அந்த வேதனையை கொடுத்துட்டேனே. அம்மா இப்பயாச்சும் சொல்லம்மா, அப்பா யாரு? அப்பா எங்க இருக்காரு? நீங்க ஏன் பிரிஞ்சிட்டீங்க? என்னோட வாழ்க்கைக்கு நீங்க ஏன் தடங்கலா இருக்கீங்க? தாய் சுமங்கலி குருவி தனக்கு காக்கை என்ற ஆம்பளை காக்காவோட நடந்த கல்யாணத்தை பத்தி, அவங்க வச்ச தனி குடித்தனத்தை பத்தி, அதே மாதிரி தன்னுடைய பேராசையான கோரிக்கைகளை பத்தி, காக்கைய கொண்டு வர கம்மி சம்பளத்தை பத்தி, அதனால அவங்களுக்குள்ள நடந்த நிறைய சண்டைகளை பத்தி விவரமா சொல்லும். அது மொத்தத்தையும் கேக்கும் பொண்ணு மீனா குருவி. இப்ப வரைக்கும் நடந்த விஷயத்துல அப்பா தப்பும் ஒன்றும் கிடையாது, எல்லாமே உங்க தப்பு தான் அம்மா. ஆனா அப்பா பண்ணது கரெக்டு தானம்மா. தன்னுடைய சம்பளத்தை பத்தி கல்யாணத்துக்கு முன்னாடியே உங்ககிட்ட சொன்னார்ல, அது புரிஞ்சுக்கிட்டு தானே நீங்க அவரை கல்யாணம் பண்ணீங்க. அதுக்கப்புறம் அதிகமான சம்பளம் வேணும்னு ஏன் சண்டை போட்டீங்க? பொண்ணு மீனா குருவி கேட்ட கேள்விக்கு அந்த தாய் சுமங்கலி குருவி கிட்ட எந்த ஒரு பதிலும் கிடையாது. அதனால மௌனமா இருக்கும். உன்னை கேட்டு எந்த ஒரு லாபம் இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. அட்லீஸ்ட் அப்பா எங்க இருப்பாருன்னு அதாச்சும் தெரியுமா அம்மா? மேற்கு பக்கத்துல தனியா இருக்காருன்னு அவங்க இவங்க சொல்லிட்டு இருக்கும்போது நான் கேட்டேன். முழுசா எனக்கும் தெரியாது. இப்பயாச்சும் உங்களோட வாய் திறந்ததுக்கு ரொம்பவே சந்தோஷம். நான் அப்பாவை தேடி போறேன். அந்த விதமா சொல்லி மீனா குருவி தாய் சுமங்கலி குருவி கிட்ட இருந்து தன்னுடைய தந்தை காக்கைய கிட்ட போகும். தன்னுடைய மனைவி ஜாடைகள் கொண்ட குருவிய பார்த்த உடனே தன்னுடைய பொண்ணுன்னு நினைச்சாரு. ஆனா ஒரே ஜாடையில 7 பேர் இருப்பாங்கன்னு நமக்கு தெரியும்ல. ஒருவேளை அப்படியும் இருக்கலாம்னு நினைச்சு எதுவும் பேசாம இருப்பாரு அந்த காக்கையா. யாருமா நீ? இந்த பக்கமா வந்திருக்க? இது ரொம்பவே ஆபத்தான இடம். இங்க மோசமான கழுகுகள் சுத்திட்டு இருக்கும். இந்த இடத்துக்கு எங்க அப்பாவை தேடி வந்தேங்க. எங்க அப்பாவை நீங்க பாத்தீங்களாங்க? யார் உங்க அப்பா? அவர் பேர் என்ன? எதுக்காக இங்க இருக்கார் அவரு? எங்க அம்மாவும் அப்பாவும் சின்ன வயசுலயே சண்டை போட்டு பிரிஞ்சிட்டாங்க. அப்பத்துல இருந்து எங்க அப்பா என்னை ஒரு வாட்டி கூட பாக்குறதுக்கு வரல. எங்க அம்மா மேல கோவம் இருந்தா நான் என்ன பண்ண சொல்லுங்க? காக்கையா அந்த வார்த்தைகள் எல்லாத்தையும் கேட்டு எதுவும் பேசாம மௌனமா அழுதுட்டு இருப்பாரு. நீங்க சொல்லுங்க, உங்களை பார்த்தா எங்க அப்பா வயசு இருக்கிற மாதிரி தெரியுது. நீங்களாச்சும் சொல்லுங்க, பொண்ணை பார்க்காம எந்த ஒரு அப்பாவும் இருப்பாங்களான்னு. அவளையே நீங்க இருப்பீங்களா? சொல்லுங்க நீங்க. தன்னுடைய பெத்த பொண்ணை பார்க்கணும்னு எந்த அப்பாக்கு இருக்காது சொல்லுமா? வரலன்னு சொல்லி நீ இவ்வளவு கஷ்டப்படுறல, வர முடியாதனால உங்க அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாரு யோசிமா நீ. அப்போ மீனா குருவி எதுவும் பேசாம காக்கையோட வார்த்தைகளை கேட்டு அந்த வேதனையை புரிஞ்சிக்க முயற்சி செய்யும். பாருமா, நான் ஒரு அப்பனா யோசிச்சு உங்ககிட்ட ஒன்னு சொல்றேன். உங்க அப்பா உங்ககிட்ட வர முடியாம இருக்கிறதுக்கு எத்தனையோ காரணங்கள் இருக்கலாம். ஆனா உன்னை பார்க்காம இருக்க முடியாம இருந்திருப்பாரு. உங்களுக்கு எப்படி தெரியும்? சொன்னல்லம்மா உனக்கு, நானும் ஒரு அப்பனா உங்ககிட்ட ஒன்னு சொல்றேன்னு. நானும் என்னோட மனைவி சண்டை போட்டு பிரிஞ்சிட்டோம். ஆனா நான் எப்பவுமே என்னோட பொண்ணை பார்க்காம இல்லம்மா. என்னோட பொண்ணுக்கு தெரியுமோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஆனா நான் இருக்கும்போது என்னோட கூட்டுக்கு எதிரில புதர் நிறைந்த செடி இருந்ததுமா. அதுக்குள்ள போனா வெளியில இருக்கிறவங்க நமக்கு தெரியவாங்க தவிர உள்ள இருக்கிற நம்ம அவங்களுக்கு தென்பட முடியாது. ஆனா அது எனக்கு ரொம்பவே உபயோகப்பட்டது. அந்த வார்த்தையை கேட்ட உடனே மீனா குருவி யோசிக்க தொடங்குச்சு. தன்னுடைய கூட்டுக்கு எதிரில புதர் நிறைந்த மரம் இருந்ததா இல்லையான்னு ஞாபகப்படுத்திக்க ஆரம்பிச்சுது. ஆனா இருக்கிற மாதிரி ஞாபகம் இருந்தாலும் எதுவும் தெரியாத மாதிரி திரும்பி கேட்க ஆரம்பிச்சுது அந்த மீனா குருவி. மீனா குருவிய கவனித்த அந்த காக்கையா தன்னுடைய மனசுக்குள்ள தானே, நான் சொன்னது உண்மையா பொய்யான்னு நினைச்சு ஞாபகப்படுத்திக்கிறா போல அவ. அப்படி நினைச்சுக்கிட்டு மெல்லமா சிரிச்சிச்சு. அந்த விதமா புதர் நிறைந்த மரம் இருந்தா என்ன உபயோகம்? ஐயோ செல்லமே, நான் அதுக்குள்ள போய் என்னோட பொண்ணை நான் கவனிச்சுப்பேன். அவ பண்ற எல்லா சேட்டைகளையும் சிரிப்பையும் அழுகையும், அது மட்டும் இல்லாம அவளோட குறும்புத்தனத்துக்கு அவளோட தாய் கோவப்பட்டு கோச்சிக்கிறது, அதை பார்த்து நான் சிரிக்கிறது, இந்த மாதிரி எல்லாத்தையும்
நான் கூட இருந்தே பாத்துட்டு இருந்தேம்மா. அந்த சந்தோஷத்தை என்னால வார்த்தையாலேயே விவரிக்க முடியாதுமா. காக்கைய சொல்றத பார்த்தா தான் பண்ண குறும்புத்தனத்தை பார்த்து தன்னுடைய அப்பா இவ்வளவு சந்தோஷப்பட்டாரான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தது அந்த மீனா குருவி. நான் பேருக்கு தாம்மா தள்ளி இருந்தேன். ஆனா என்னோட மனசு முழுக்க என்னோட பொண்ணை சுத்தி தான் இருந்தது. நேத்தும் முந்தா நேத்தும் நடந்த கல்யாண கண்காட்சி வரைக்கும் எல்லாத்தையும் கவனிச்சிட்டு தாமா இருந்தேன்னா. அதே மாதிரி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டே இருந்தேன். தன்னுடைய அப்பா தன் மேல காட்டின அன்பை பத்தி சொல்லும் போது மீனா குருவி கண்ல இருந்து தண்ணி வந்துட்டு இருந்தது. அப்போ திடீர்னு, அப்பா, நான் தான் உங்க பொண்ணு மீனா குருவிப்பா. நீங்க சொல்றது எல்லாமே நம்மளுடைய கதை தான்ப்பா. எனக்கு தெரியும்டா செல்லம். உங்க அம்மா ஜாடையில இருக்கிற உன்னை என்னால கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைச்சியா? உன்னை பார்த்த உடனே என்னோட மனசு எவ்வளவு சந்தோஷப்பட்டதுன்னு என்னால வார்த்தையால விவரிக்க முடியாதுடா கண்ணு. என் மேல இவ்வளவு அன்பு இருக்கிறப்ப அம்மா கிட்ட நீங்க வந்திருக்கலாம்லப்பா. எனக்கும் வரணும் தாம்மா இருக்கு. உனக்கும் கல்யாணம் பண்ணா என்னோட பொறுப்பும் முடிஞ்சிடும். வயசும் ஏறிக்கிட்டே இருக்கும்போது என்னுடைய மனசும் உடம்பும் ஒரு துணைக்காக ரொம்பவே ஏங்குதுமா. உங்க அம்மா என்ன மன்னிச்சாலும் மன்னிக்காட்டியும் நான் கண்டிப்பா உனக்காக வருவேம்மா. அந்த விதமா சொல்லிட்டு மீனா குருவியோட தன்னுடைய அப்பா தன்னுடைய மனைவி சுமங்கலி குருவி பார்க்க போவாரு. அப்போ சுமங்கலி குருவி அழுதுகிட்டே, என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. அந்த விதமா காக்கையாவும் கேக்கும். காக்கையாவும் தன்னுடைய மனைவிய மன்னிப்பாரு. அவங்க 2 பேரும் சேர்ந்துருவாங்க. அப்படி நாட்களும் கழிஞ்சு போகும். ஒரு நாள் மீனா குருவிக்கு நல்ல சம்பந்தத்தை பார்த்து கல்யாணம் பண்ணுவாங்க. ஒரு அடர்ந்த காட்டுல ஒரு குருவி இருந்தது. அதே காட்டுல தன்னோட நண்பர்களோட சந்தோஷமா விளையாடிக்கிட்டே இருந்தது. அந்த குருவி அதோட நண்பர்களோட சேர்ந்து அந்த காட்டுல வெவ்வேறு இடத்துக்கு போய் வெவ்வேறு விதமான சாப்பாட்டை சேகரிச்சு தான் அப்பா அம்மாவோட அங்க வாழ்ந்துட்டு இருக்கிற தன் நண்பர்களோட அப்பா அம்மாவுக்கு அப்புறம் அங்க வாழ்ந்துட்டு இருக்கிற வேற பறவைகளுக்கும் சாப்பாட கொடுத்துக்கிட்டு இருந்தது. அதால எல்லாரும் அந்த குருவியோட அறிவு அப்புறம் நல்ல மனச பாராட்டிட்டு இருந்தாங்க. இந்த குருவியை என்ன பண்றது, எப்படி அந்த குருவிய தனக்கு போட்டியா வரவிடாம பண்றதுன்னு காட்டுல அங்கேயும் இங்கேயும் ஒரு நாள் முழுக்க திரிஞ்சு யோசிச்சுட்டு இருந்தது. அப்போ காக்காவுக்கு ஒரு ஐடியா கிடைக்குது. அது என்னன்னா, அடுத்த கொஞ்ச நாட்களுக்கு அந்த காக்கா தன்னோட அம்மாவோட காட்டுல சாப்பாடு தேடுறதுக்காக போயிட்டு இருக்கும் போது ஒரு இடத்துல சிவப்பு பழம் இருக்கிற ஒரு மரத்தை பாக்குது. அப்போ அந்த காக்கா அதோட அம்மா கிட்ட சொல்லுது, அம்மா அம்மா, அங்க பாருங்க, அந்த மரத்துல பழம் ரொம்ப நல்லா இருக்கு, வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னதை கேட்டு அந்த அம்மா காக்கா சொல்லுது, வேண்டாமா, அந்த பழத்தை நாம சாப்பிட கூடாது அப்படின்னு சொல்லுது. ஏன் சாப்பிட கூடாதுமா அப்படின்னு கேக்குது. என்னமாமா, எனக்கு காரணம் தெரியாது. ஆனா நம்ம முன்னோர்கள் ஒரு சில பழத்தை சாப்பிடக்கூடாதுன்னு விதிச்சிருக்காங்க. அதனால நாம அத சாப்பிடக்கூடாது, சரியா அப்படின்னு சொல்லுது. அதால நமக்கு ஏதாவது பிரச்சனை இருக்காமா? நம்ம முன்னோர்கள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தா கண்டிப்பா அதால ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தானே அவங்க வேண்டான்னு சொல்லிருக்காங்க அப்படின்னு சொல்லுது. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லுது. அந்த விஷயம் ஞாபகம் வந்து காக்கா இப்படி நினைக்குது, எப்படியாவது இந்த குருவிய கூட்டிட்டு போய் இதுக்கு அந்த பழத்தை நான் கொடுத்தே ஆகணும். அந்த குருவிய தனக்கு போட்டியா இல்லாம பாத்துக்கணும்னு அது நினைக்குது. அப்படி நினைக்கிறது மட்டும் இல்லாம குருவி கிட்ட போய் காக்கா இப்படி சொல்லுது, நான் ஒரு இடத்துல ரொம்ப சுவையான பழம் இருக்கிற ஒரு மரத்தை பார்த்தேன். அந்த பழம் ரொம்பவே சுவையா இருக்கு. அந்த சுவைக்கு நான் அடிமையாயிட்டேன். இன்னைக்கு நாம 2 பேரும் அந்த இடத்துக்கு போய் பழங்களை பறிச்சுட்டு வந்து எல்லாருக்கும் கொடுக்கலாம் வா அப்படின்னு சொல்லுது. காக்காவோட எண்ணம் என்னன்னு தெரியாத அந்த குருவி காக்கா சொன்ன எல்லாத்தையும் நம்பி காக்கா கூட அதோட எல்லா நண்பர்களையும் கூட்டிக்கிட்டு அந்த சிவப்பு கலர் பழம் இருக்கிற மரத்துக்கிட்ட போகுது. அப்போ காக்கா இப்படி சொல்லுது, நம்ம ரொம்ப டயர்ட் ஆயிட்டோம், கொஞ்சம் பழத்தை நாம இங்கேயே சாப்பிடலாம். இதையெல்லாம் பார்க்கும்போது அப்பா எனக்கு அப்படி இச்ச ஊறுது அப்படின்னு அந்த குருவிய பார்த்து, இதுக்கு முன்னாடி நீ இந்த பழத்தை சாப்பிட்டதில்ல தானே, முதல்ல நீ சாப்பிட்டு ருசி பாரு அப்படின்னு சொல்லுது. குருவியும் ஒரு பழத்தை சாப்பிடுது. அப்போ திடீர்னு எல்லாரும் பாத்துட்டு இருக்கும்போது அந்த குருவி அப்படியே சின்ன குருவியா மாறிடுது. அத பார்த்து காக்காவும் மத்த நண்பர்களும் பயந்து போயிடுறாங்க. அப்போ காக்கா, ஓஹோ, நம்ம முன்னோர்கள் இந்த பழத்தை ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னு இப்ப புரியுது. எப்படியோ இருக்கட்டும், இத சாப்பிட்டு இனிமே இந்த குருவி எனக்கு போட்டியே வராது அப்படின்னு உள்ளுக்குள்ள ரொம்ப சந்தோஷப்படுது அந்த காக்கா. ஆனா அந்த குருவி, ஐயோ என்ன இது, நான் இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தது.
அதோட மத்த நண்பர்களோட சேர்ந்து காக்கா வருத்தப்படுற மாதிரி நடிச்சு, ஐயோ என்ன இப்படி ஆயிடுச்சு, நான் இந்த பழத்தை சாப்பிட்டப்போ எனக்கு எதுவும் ஆகல, ஆனா உனக்கே இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுது. அப்புறம் அதுங்க எல்லாம் சேர்ந்து குருவிய அவங்க அப்பா அம்மா கிட்ட கூட்டிட்டு போகுது. அப்படி சின்னதா மாறின அந்த குருவிய பார்த்து அவங்க அப்பா அம்மாவோட சேர்ந்து எல்லாரும் வருத்தப்படுறாங்க. அன்னையில இருந்து அந்த குருவி சின்ன குருவியா மாறினதால அதால எந்த பழத்தையும் சாப்பிடவே முடியல. அதால அதோட நண்பர்களோட சேர்ந்து சாப்பாடு தேடுறதுக்காகவும் போகல. இத பார்த்து காக்கா ரொம்ப சந்தோஷப்படுது. இனிமே இங்க இருக்கிறவங்க எல்லாரும் என்னதான் பாராட்டுவாங்க, என்னதான் புத்திசாலின்னு நினைப்பாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இனி யாரும் எனக்கு போட்டி இல்லன்னு நினைச்சிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தது. ஒரு நாள் கணவன் மனைவி குருவி இத நினைச்சு வருத்தப்படும் போது திடீர்னு ரொம்ப வேகமா மழை பெய்ய ஆரம்பிக்குது. மத்த குருவிகள் எல்லாம் நினையாம இருக்கணும்னு ஒரு மரத்துக்கு கீழே வந்து நிக்குது. ஜோரா பெய்யுற மழை, மின்னல், அப்புறம் இடி சத்தத்தால அந்த காடு ரொம்ப பயங்கரமா மாறி இருந்தது. அதால அந்த கணவன் மனைவி குருவிக்கு தன்னோட குழந்தைங்கள பத்தின கவலை அதிகமாயிட்டு இருந்தது. நான் இப்பவே கூட்டுக்கு போறேன், அங்க பசங்க தனியா இருப்பாங்க, இவ்ளோ பயந்துட்டு இருக்காங்களோ என்னமோ அப்படின்னு பறவைகள் எல்லாம் யோசிச்சுட்டு இருந்தது. ரொம்ப நாட்களா வீட்லயே அடங்கி இருந்த அந்த குருவி கொஞ்ச நேரம் காட்டை சுத்தி பார்க்கலான்னு நினைச்சு காக்கா அப்புறம் மத்த பறவைகள் எல்லாம் தெரியாம போய் அந்த வலையில மாட்டிட்டு இருந்த அந்த மரத்துக்கிட்ட வருது. அங்க அவங்க நண்பர்கள் எல்லாம் அந்த வலையில மாட்டிட்டு இருக்கிறத பார்த்து எப்படியாவது அவங்கள காப்பாத்தணும்னு இது நினைச்சது. அப்போ உடனே அதோட கொக்கால அந்த வலையில இருந்த சின்ன சின்ன முடிகளை எல்லாம் அதோட சின்ன கொக்கால அவளுக்கு ஆரம்பிச்சது. அப்படி பண்ணி அடுத்த கொஞ்ச நேரத்துக்குள்ள அந்த வலையில மாட்டிட்டு இருந்த எல்லா பறவைகளையும் விடுவிச்சிடுது. அப்புறம் அதுங்க எல்லாம் வீட்டுக்கு போய் நடந்த எல்லாத்தையும் சொல்லுது. இத கேட்டு அங்க இருந்த எல்லா பறவைகளும் குருவி செஞ்சதை கேட்டு பாராட்டிட்டு இருந்தது. ஆனா காக்காவுக்கு வயித்தெரிச்சல் என்னமோ இன்னும் அதிகமாயிட்டே இருந்தது. என்ன ஆனாலும் எல்லாரும் அந்த குருவியை தான் பாராட்டுறாங்கன்னு நினைச்சு அது ரொம்ப கோவப்படுது. அப்படி இருக்கும்போது மத்த பறவைகள் எல்லாம் காக்காவால தான் நாங்க அங்க போய் அப்படி மாட்டிக்கிட்டோம்னு சொல்லுது. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு குருவி கூட காக்கா சொன்ன பழத்தை சாப்பிட்டுதான் குருவிக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னதை கேட்டு எல்லா பறவைகளும் காக்காவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அங்க இருந்த ஒரு வெள்ளப்புறா வந்து இந்த காட்டை தாண்டி இருக்கிற மலைய தாண்டி போனா ஒரு பெரிய பள்ளத்தாக்க தாண்டி போனா அங்க ஒரு மாய வாழை மரம் இருக்கிறதாவும் அதுல ரோஜா பூவு பூக்குறதாவும் அந்த ரோஜா பூவை பறிச்சுட்டு வந்து அதோட இதழ்களை தினமும் சாப்பிட்டா மறுபடியும் குருவி முன்னாடி இருந்த மாதிரியே மாறிடும்னு அது சொல்லுது. அப்ப அங்க இருக்கிற பறவைகள் எல்லாம் அது ரொம்ப தூரமா இருக்கு, அதோட அங்க பெரிய ஆபத்து இருக்கிறதாவும் சொல்றாங்க. அப்போ அம்மா குருவி, என் பொண்ணுக்காக நான் எவ்வளவு தூரம் வேணா போவேன், எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த மலையை நோக்கி போக ஆரம்பிக்குது. அப்படி ரொம்ப நாட்களுக்கு மழை, காத்து, வெயில், காடுன்னு எல்லாத்தையும் தாண்டி அப்புறம் அந்த பள்ளத்தாக்கையெல்லாம் தாண்டி ரோஜா பூ பூக்குற அந்த மாய வாழை மரத்துக்கிட்ட போகுது. அங்க ரொம்ப நேரம் தேடினதுக்கு அப்புறம் அதுக்கு அந்த மாய மரம் கிடைக்குது. அதுல ரோஜா பூவும் பூத்திருந்தது. அதுல ஒரு பூவை பறிச்சு அத தன்னோட வாயில பிடிச்சுக்கிட்டு தொடர்ந்து ரொம்ப நாளைக்கு பயணம் செஞ்சு அந்த அம்மா குருவி தன்னோட வீட்டுக்கு கிளம்பி வருது. அந்த பூவோட ஒரு இதழ அந்த குருவிக்கு கொடுக்குது. அந்த ரோஜா பூ இதழ சாப்பிட்டதும் குருவி முதல்ல இருந்த மாதிரியே மறுபடியும் மாறிடுது. அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமா அது தன்னோட அம்மாவை கட்டி பிடிச்சுக்குது. அடுத்த நாள்ல இருந்து மறுபடியும் அந்த குருவி எப்பவும் போல தன் நண்பர்களோட சாப்பாடு தேடி கிளம்பி போகுது. அதோட அந்த காக்காவும் குருவிய பார்த்து எப்பவும் வயித்தெரிச்சலோடவே இருந்துட்டு இருந்தது.